ඒ ප්‍රධානියාම දෙවියන් වහන්සේට බයිබලයේ වචනේ කියනකොට அந்த கப்பற்காரரே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை குறித்து அவ்வளவு பயத்தோடு இருக்கும்போது දෙවියන් වහන්සේ කතා කරපු යෝහනාට කොහෙන්ද මේ දෙවියන් වහන්සේගේ හඬට කීකරු වෙන බය? யோனாவுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்கே போனது? යෝනා කිසි දෙයක් කල්පනා කරන්නේ නැහැ. அவன் எதையுமே யோசிக்கவில்லை. ඒ වෙලේ කල්පනා කරේ ඔහුගේ කැමැත්තම ජීවිතේ කරන්නට ඔප්පු කරන පිණිසයි. அவன் அவனுடைய விருப்பத்தை அவனுடைய காரியங்களை நிறைவேற்றும்படியாகத்தான் செய்தான். ඔහු හැම වෙලේම හිතුවේ තමා ගැන විතරයි. அவன் எப்பொழுதும் தன்னை குறித்து யோசித்தான். ඒ අකීකරුකම අපගේ ජීවිතයේ තිබෙනවා නම් ප්‍රේමවන්ත සහෝදර அந்த සහෝදරිය. கீழ்ப்படியாமை எங்க வாழ்க்கையில මොන இருக்குமானால் දේ කතා කරත් නෑ මම කියන දේ තමයි මම කරන දේ තමයි හරි කියලා ඔබ හිතනවා නම් நான் எதற்கும் கீழ்ப்படிய மாட்டேன், நான் சொல்லுவது நான் செய்வதுதான் சரி என்று நினைக்கும்போது දෙවියන් වහන්සේ කියනවා கர்த்தர் சொல்லுகிறார், යලි ඔබට මං අවස්ථාවක් දෙන්න. நான் மறுபடியும் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ඔබ கொடுக்கிறேன். යන්න ඕනේ දර්ශීස් වලට නෙමෙයි. நீ போக வேண்டியது தர்ஷிசுக்கு அல்ல, ඔබ යන්න ඕනේ නිනෙවේට. நீ போக வேண்டியது நினிவேக்கு. දෙවියන් වහන්සේ අද ඔබගේ ජීවිතේ බලලා කියනවා கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ඔබ சொல்லுகிறார், තනි තනියම තීරණයක් අරන් ඇති මම මොනවද කරන්න ඕනේ කියලා. நீங்க தனியாக உங்க வாழ்க்கையை குறித்து ஒரு தீர்மானம் எடுத்திருக்கலாம். අද දෙවියන් වහන්සේට බාර කරන්න. இன்றைக்கு கர்த்தருக்கு அதை ஒப்பு கொடுங்க.